ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பிஜி பால்யா வைல்ட் லைஃப் சஃபாரி எம்எம்எல்ஸில் போயிருந்தோம். இங்கே ஒரு ஆளுக்கு வந்து 400 ரூபா. இங்கே சஃபாரி மித்த பக்கம் கம்பேர் பண்ணுறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில்ஸு, அதுவும் ஆஃப் ரோடு, வேறு லெவல் அட்வென்ச்சராக இருக்கும். நம்ம போனப்போ நமக்கு என்னெல்லாம் அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் ஆச்சுன்னா, டஸ்கரு, ஸ்பாட்டட் டீஸ், சாம்பார் டீஸ், அது போக உடும்பு, பீகாக்கு. ஈவினிங் சஃபாரியில் பார்த்திங்கன்னா கரையாம்புத்து எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் உடும்பை பார்க்கலாம். வால் வெளியே நீட்டிகிட்ருக்கும் ஒரு சில புத்தில். வேறு லெவலான எக்ஸ்பீரியன்ஸு. இங்கே அதிகமாக வந்து பேர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்பாட் ஆச்சு. நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது போக நிறைய பேர்ட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம். நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, ஆஃப் ரோடு சஃபாரி. அதுவும் இல்லாமல் டக்குன்னு பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பறந்துருச்சு. இந்த மாதிரி பெட்ஸு, வைல்ட் லைஃபு, நேச்சர் பற்றி வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.